எப்படா கேட்டரிங் காசு கொடுப்ப? விக்கி அவங்ககிட்ட கேட்டேன்டா 2 நாளில் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்கடா. எத்தனை 2 நாள்டா? 3 நாள் ஆச்சுடா. பசங்களாம் வந்திருக்கானு கேட்டுட்டு இருக்கானுங்கடா. என்ன பண்ணுறதுன்னு தெரில விக்கி, போய் கேட்டேன் 2 நாள் ஆகும் தான் சொல்கிறாங்க. ஸோ ஓகே, நீங்கள் நைட் ஏதோ மாற்றணும் போகிறோம்டா. டக்குன்னு கொடுக்குற வழி பாடுறா. ஆனால் கேட்ரிங் காசுண்ணா 3 நாள் ஆச்சு, பசங்க கேட்டு இருக்கிறானுங்க. என்னடா கேட்டரிங் காசு? மண்டபத்தில் போட்டபடி அப்படியே விட்டு போட்டு ஓடி இருக்கீங்க. கேட்டரிங் காசு கேட்க மட்டும் கரெக்டாக வந்துட்டேன். இல்லைண்ணா புது பசங்களாக இருக்குண்ணா, அதனால தானே. புது பசங்கண்ணா? ஏன் உனக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் நீ வேலை செய்யல, எப்படி வேலை வாங்கணும்னு உனக்கு தெரியாதா? அப்படியே விட்டு போட்டு போயிருக்கீங்க. மண்டபக்காரன் எனக்கு ஃபோன் பண்ணி திட்டிட்டு இருக்கிறான். வேறு 250 ரூபா பேசியிருக்கு, 200 தான் தருவேன். 50 ரூபா இந்த ஆள் குடிச்சிட்டான். இல்லைண்ணா பசங்களுக்குலாம் சொல்லிட்டுண்ணா ஒரு 200 அவ்வளோதான். கை காசு போட்டு தான் உனக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. உங்களை கூப்பிட்டு போயிட்டு இனிமேல் வேலைக்குலாம் வந்துடாது, அவனுக்கு கூப்பிட்டு வந்துடாது. போ. இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கும் நடந்திருக்கும். அப்படி நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.